வெல்கம் டு ராகிஸ் கிச்சன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டேஸ்டியான ரவா ரசகுல்லா செய்ய போகிறோம். 15 நிமிஷம் தான் இது செய்கிறதுக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாகவும் இந்த ரசகுல்லாவை நம்ம செஞ்சிடலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். 1 கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன், 1.5 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், 2 கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நம்ம பாலை ஊற்றிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப் சர்க்கரையை போட்டுக்கலாம். சுகர் சிரப் செய்யணும். 2 கப் தண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்துக்கலாம். சர்க்கரை இங்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் பால் சூடானதும் அதில் நம்ம ரவையை கொட்டி கிளறலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா உடனே வெந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக கட்டிகள் இல்லாதவாறு நம்ம நல்லா கிளறிக்கலாம். ரவை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறிக்கலாம். இந்த சர்க்கரை போடுறதுனால ஸ்வீட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரசகுல்லா ஜீராலையும் ஊறும், இதுவும் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கடாயில் ஒட்டாத பதம் வர வரைக்கும் நம்ம இதை கிளறிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் இதை ஆறட்டும். சுகர் சிரப்பும் நல்லா கொதிச்சிருச்சு. பிசுபிசுப்பு பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விடலாம். கையில் தொட்டு பார்த்தோம்னா நல்லா பிசுபிசுப்பாக இருக்கணும். கம்பி பதம்லாம் இதுக்கு தேவையில்லை. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்மளோட சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. ரவா மிக்ஸை நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக்கிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இது நம்மளுக்கு தேவையான அளவில் உருண்டைகளாக உருட்டிக்கலாம். சின்ன லெமன் சைஸு உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ நம்ம கொதிக்கிற சுகர் சிரப்பில் உருண்டைகளை போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும், இல்லாட்டினா கரைஞ்சிரும். கொதிக்கவும் தான் உருண்டைகளை போடணும். மீடியமான ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை வேக விட்டுலாம். பாருங்கள், நம்மளோட ரசகுல்லா நம்ம போட்ட சைஸை விட பெருசாக வெந்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். டேஸ்டியான 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய
ரசகுல்லா ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான குட்டீஸ்லாம் விரும்பக்கூடிய ரசகுல்லா ரெடி. என்னோடய சேனலில் வர வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.